வணக்கம் காய்ஸ், நான் உங்கள் ப்ளம்பர் சதீஷ். இன்றைக்கி வாட்டர் ஹீட்டர் எப்படி மாட்ட போகிறதுன்னு பார்க்க போகிறோம். கையில் இப்போ அதோட வந்திருக்கு கனெக்ஷன் ஹோஸ் 2 வந்திருக்கு, ஒரு நான் ரிட்டன் வால்வ் வந்திருக்கு. இதை நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறது, இதை எப்படி மாட்டுறதுன்னு பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க முதல்ல வாட்டர் ஹீட்டரை இன்ஸ்டால் பண்ணி மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாட்டுறது எப்படி பார்ப்போம். முதல்ல இதை தூக்கிட்டு போய் அங்கே ஸ்டாண்டில் வச்சு மார்க் பண்ணணும். ஸ்கெட்சை வச்சு மார்க் பண்ணணும். கையில் கண்டிப்பாக ஸ்கெட்சை வச்சுக்கோங்க. ஸ்கெட்ச் இல்லாமல் மேலே ஏறாதீங்க. நான் இப்போ மார்க் பண்ணிவிட்டேன், கீழே வைக்கிறேன். ஸ்கெட்சை வச்சு ஒரு அளவு நேர்கோடாக பார்த்து மார்க் பண்ணணும். கிராஸாக மார்க் பண்ணிடக்கூடாது. கீழே இறங்கி மறுபடியும் ட்ரில்லிங் மிஷின் இருக்குது தேவை. ட்ரில்லிங் மிஷின் எடுத்துகிட்டு வரேன். ட்ரில்லிங் மிஷின் இதில் 6 mm பிட் இருக்குது, 12 mm பிட்டு போட்டுக்கிறேன். 12 mm பிட்டு தான் எப்பயும் போடுறப்பல கரெக்டாக இருக்கும். இப்போ மார்க் பண்ணியாச்சு. அதில் ட்ரில் பண்ண போகிறேன். ட்ரில் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதுக்கான ஃப்ரீயாக ஸ்க்ரூவும் அதோட ஃபிக்ஸரும் கொடுத்துருப்பாங்க. அதை வாங்கி அதை எடுத்துகிட்டு வந்து அதையும் ஃபிக்ஸ் பண்ணி முறுக்கணும். முறுக்கிட்டு அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் அந்த ஃபிக்ஸரு, அந்த ஸ்க்ரூ. ஃபிக்ஸர் இருக்கும், அதிலே ஸ்க்ரூவும் இருக்கும். முதல்ல ஃபிக்ஸரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ஏற்றணும். வாட்டர் ஹீட்டரை வச்சு தான் இது பண்ணணும்னு கிடையாது. டைரெக்டாக ஃபிக்ஸரை வச்சு ஸ்க்ரூவை ஏற்றிடலாம். அதையும் என்னோடய மிஷின்லேயே வச்சு ட்ரில் பண்ணி ஏற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஸ்க்ரூவை வச்சு முதல்ல கையிலேயே ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் ஸ்பேனர் போட்டு டைட் வைக்கணும். அதுக்கு என்னோடய மிஷினில் பிட்டு இருக்குது, அதையே வச்சு நான் டைட் வைக்க போகிறேங்க. இதுதாங்க அந்த பிட்டு. இதோட மிஷினோடய வந்தது. இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்பேனர்லாம் போட்டு டைட் வைக்க தேவையில்லை, மிஷின்லேயே டைட் வச்சிடலாம். இப்படி டைட் வைக்கிறப்ப பார்த்து பொறுமையாக டைட் வைக்கணும். ரொம்ப டைட் வச்சிடக்கூடாது, ரொம்ப செவுத்தில் போய் அணைஞ்சிடக்கூடாது. 2 ஸ்க்ரூவே டைட் வச்சுக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சு ஸ்க்ரூ செவுத்தை விட்டு வெளியில் இருக்கணும். இப்போ அந்த வாட்டர் ஹீட்டரை தூக்கி மாட்ட வேண்டியது தான். வாட்டர் ஹீட்டர் கீழே இருக்குது. வேலை செய்கிறப்ப பார்த்து பொறுமையாக செய்யணும். ரொம்ப அவசரப்படக்கூடாது. கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வச்சுக்கணும் கண்டிப்பாக. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காப்புல, 2 பேர் ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு, நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். தூக்கி மாட்டிட்டு ஒரு வாட்டி ஆட்டி பார்க்கணும். இதை ஆட்டி பார்க்குறப்ப லூஸாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கழட்டிட்டு அதே மிஷினை எடுத்து டைட்டு வைக்கணும். இப்போ நான் அதான் பண்ண போகிறேன். நான் கழட்டி கீழே வச்சுட்டு அதே மிஷினில் வச்சு அதில் எல்லாமே ரெடியாக இருக்குது. அதையே வச்சு சும்மா ஒரு 1/4 இன்ச்சு டைட் வைக்க போகிறேன். முன்னாடி 1 இன்ச்சு லூஸ் வச்சுருந்தேன், இப்போ ஒரு 1/4 இன்ச்சு டைட் வைக்கிறேன். டைட் வச்சுட்டு தூக்கி அதையே திருப்பி மிஷினை இந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு நான் அதையே திருப்பி மாட்ட போகிறேன். திருப்பி மாட்டி அதை கொஞ்சம் இழுத்தும் பார்க்கணும். சும்மா மாட்டி விட்டு கடமைக்கு வந்துடக்கூடாது, இழுத்து பார்க்கணும். 2 சைடு மாட்டியிருக்கான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஃப்ளக்கை எடுத்த உடனே நம்ம இதில் மாட்டிட ஃப்ளக்கில் சொருவிடக்கூடாது. அந்த ஃப்ளக்கை எடுத்து ஓரமாக வச்சிடணும். வச்சுட்டு இது இன்லெட்டு அவுட்லெட் 2 இருக்கும். ப்ளூ கலராக இருக்கிறது தான் இன்லெட்டு. அந்த இன்லெட்டுங்கிறதுல தான் அந்த தண்ணி வரும் இல்லைங்களா, ஆங்கில் வால்வு. இதையும் கனெக்ட் பண்ணணும். அதுக்கான நான் ரிட்டன் வால்வு கையிலே கொடுத்துருவாங்க. வாட்டர் ஹீட்டர் வாங்கினா எல்லாத்துலேயும் கையிலே கொடுப்பாங்க. அந்த பாருங்கள் இருக்குது. 2 கனெக்ஷன் ஹோஸும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதை தான் இப்போ மாட்ட போகிறோம். இந்த கனெக்ஷன் ஹோஸை 2 கொடுத்துருக்காங்க. 2மே இது ஹாட் வாட்டர் கனெக்ஷன் ஹோஸ் தான். இந்த நான் ரிட்டன் வால்வையும் நல்லா முறுக்கி டைட் வச்சுக்கணும். இதையும் மாட்டி இப்போ எல்லாமே நான் கையில் தான் டைட் வச்சுருக்கேன். ஸ்பேனர் எடுக்க கீழே போகணும். இப்போ நீங்கள் பாருங்கள், இது பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு டைட் வச்சா போதும். டைட் வச்சுட்டு இப்போ மாட்டினதுக்கப்புறம் உடனே நம்ம சுவிட்சை ஃப்ளக்கை சொல்லிடக்கூடாது. இதையும் கனெக்ஷன் கொடுத்துடணும். ஹாட் வாட்டர், கூல் வாட்டர் 2த்தையும் கனெக்ஷன் கொடுத்துட்டு நம்ம கீழே இதனுடைய ஹாட் வாட்டர் டேப் இருக்கு இல்லைங்களா, அதை திறந்து விடணும். திறந்து விட்டால் இந்த வால்வையும் திறந்து விட்டால் அந்த டேங்க் ஃபில் ஆகி தண்ணி கீழே வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ளக்கை சொருகணும். அதுக்கு முன்னாடி சொல்லிடக்கூடாது. இப்போ நான் 2மே கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ஹாட் வாட்டர், கூல் வாட்டர் 2மே கனெக்ஷன் கொடுத்துட்டேன். கீழே அதுக்கான டேப்பை திறந்து விட்றேன். திறந்து விட்டோன்னா அதில் ஒரு ஏர் வரும். ஏர் ரிலீஸ் ஆனோன்னே தண்ணி ரொம்ப ஆரம்பிக்கும். தண்ணி ரொம்ப ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் சுவிட்சை போடணும். அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. தேங்க்ஸ்.